வெல்கம் டு மை சேனல். தூதுவளை ரசம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. 6 தூதுவளை இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தலைவலி, தலைபாரம், கோல்டு காஃப் இருக்கிறவங்க இந்த ரசம் குடிக்கும் போது உங்களுக்கு நல்லாவே செட்டில் ஆகும். இன்னும் மிக்சி ஜாரில் 6 தூதுவளை இலையை நான் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், சின்ன துண்டு இஞ்சி 2 ஆட் பண்ணிக்கலாம். 10 பல் பூண்டு சேர்த்துட்டு தண்ணி விடாமல் கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் போதும். கேஸ் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 வரமிளகாய் நான் இதில் கிள்ளி சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்தது ரஃபாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ½ டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வேக விடுங்க. காஃப் அண்ட் கோல்டு இருக்கிறவங்க இந்த ரசத்தை வெத வெதன்னு ஒரு கிளாஸ் குடித்தா நல்லா ரிலீஃப் ஆகும் உங்களுக்கு. கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரசம் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ரசம் சாப்பிடலாம். ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அரைச்சி வச்சுருக்கிற பவுடர் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபயர் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு 1 மினிட் லைட்டாக குக் பண்ணுங்கள். 1 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். டோட்டலாக தண்ணி 1 லிட்டர். இப்போ கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா வாட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு விடுங்க. கொதிக்கும் போது ஃபயர் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி கொதி வரும்போது ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சாதத்தோட உங்களுக்கு விருப்பமான பொரியல் வச்சு நீங்கள் இது இந்த ரசம் ஊற்றி சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் யாருக்குன்னா கோல்டு காஃப் இருக்குது அப்படின்னா இந்த தூதுவளை ரசம் வச்சு கொடுங்க. உடனே நல்லா ரிலீஃப் ஆகி ரிலாக்ஸாக இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.